ஆயுத பூஜைக்கு வந்த பொரி மிச்சமான என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பொரியை நல்லா தண்ணியில் போட்டு புளிஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழைலாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு, இதெல்லாம் கொட்டி தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுறலாம். வதங்கின அப்புறம் மஞ்சள் போட்டுக்கலாம். பொரியை எடுத்து கொட்டிக்கலாம். கொட்டிட்டு தாளிச்சு விடலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு சூப்பராக அருமையாக இருக்குங்க.